தமிழ் ஆதவனை காண மாதவம் பொறிந்தோமோ, அகிலத்தையே ஆளும் வலிமையான அழகனை எளிமையான உருவில் கண்டோமே. கருணை கடலாம் கந்தனே, உன்னை கனவிலும் நினைவிலும் கொண்டோமே. கேட்டதையெல்லாம் தந்தாயே தாயே, அருளின அன்பை உன்னில் உணர்ந்தோமே. நீ நடந்த தமிழ் மண்ணில் அடியேன் எங்களையும் நடக்க வைத்தாயே. காலமெல்லாம் உனக்கு காவடி எடுத்தாலும் நீ தந்த கடன் தீராதையா முருகையா. உன் பாதம் சரணடைய உன் சன்னதி வந்தோம் ஐயா. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மிகப்பெரிய எதிரி யார் தெரியுமா? அவன் நமக்குள் தான் இருக்கிறான். நாம் கந்தனின் துணை கொண்டு அவனை அடையாளம் கொண்டு நம்மால் நிச்சயம் வீழ்த்த முடியும். அந்த எதிரிகளின் பெயர் இவைதான். அது நமக்குள் இருக்கும் பயம், தயக்கம், நம்பிக்கையின்மை, கோபம், புரிதல் இல்லாமை, முயற்சி இல்லாமை, இவை யாவற்றையும் வெற்றிவேலனின் துணை கொண்டு இவற்றை வெல்வது மிகவும் எளிது. அதற்கு கந்தனின் கருணை கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்படைத்திட வேண்டும். குழந்தை முகன், ஆறுமுகன், திருமுகன், கேட்டதையெல்லாம் அள்ளித்தரும் அழகு திருமுகனின் குழந்தையாக நீ மாறிவிடு. கருணை கடலே கந்தா, நீயே என்னை வழி நடத்திவிடு என்ற கந்தனிடம் சொல்லிவிடு. உன் கவலைகள் மறந்துவிடும். மாற்றம் தரும் மயிலோன், தாய் போல காக்கும் சீயோன், உனக்கு யாராலும் தர முடியாத வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாத உயர்வையும் கந்தன் நிச்சயம் உனக்கு தந்து விடுவான். உடனே கந்தனின் சன்னதிக்கு வந்தால் நீ நிம்மதி பெறுவாய். நீ நிச்சயம் உயர்வாய். முருகனின் அருளால் நீ கேட்ட எல்லா நன்மைகளும் பெறுவாய். நீ கந்தனின் கருணையை பெற்றுவிட்டாய். ஆறுமுகன் சண்முகன் உன் சங்கடங்களை எல்லாம் தீர்த்து விட்டான். சக்தியின் திருமகன் சரவணன் உனக்கு வெற்றியின் சக்தியை தந்து விட்டான். அப்பனுக்கே புத்தி சொன்ன பிரியமான பிள்ளையவன், அண்டமே நடுநடுங்கும் ருத்ரதாண்டவன், அன்பே சிவனின் மகன், அத்தனை வரங்களையும் பெற்றவன், அவன் பெயர் சொன்னாலே சிலிர்க்கும் சிங்கார வேலன், அவன்தான் சிரித்துக்கொண்டே குழந்தை போல அருளை வழங்கும் கருணை கந்தன் அழகு முருகன். சேயோன் மயிலேறி உனக்குள் வந்து விட்டான். நீ கேட்ட எல்லா வரங்களையும் உனக்கு தந்து விட்டான். உன் நினைவிலும் உன் மனதிலும் கந்தனை வைத்துவிட்டு கந்தனே உனக்கு சொந்தம் என்று சொல்லிவிடு. கந்தன் இருக்க உனக்கு கவலை எதற்கு? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. கருணை கடல் கந்தனுக்கு அரோகரா.